நண்பர்களுக்கு வணக்கம். நான் பிரேம்குமார் அசோகன். குரட்டை இந்த வார்த்தையை கேட்டதும் நிறைய பேருக்கு சிரிப்பு வரலாம். நிறைய பேருக்கு கடுப்பாக இருக்கும், நிறைய பேருக்கு எரிச்சலாக இருக்கும், நிறைய பேர் கோவப்படுவீங்க. ஏன்னா குரட்டையோட விளைவு வேதனை அதனால் பாதிக்கப்படுற கணவன் இல்லைன்னா மனைவிக்கு நல்லா தெரியும். அதிக அளவில் பஸ் இல்லைன்னா ட்ரெயின் பயணங்கள் செய்கிறவங்களுக்கு நல்லாவே தெரியும். இந்த குரட்டையால் பார்த்தீங்கன்னா நிறைய குடும்பங்கள் பிரிஞ்சிருக்கு. ஏன் பஸ் பாதி வழியில் நிறுத்தி சண்டை போட்டதெல்லாம் நடந்திருக்கு, எனக்கே தெரியும் அது. அப்புறம் நிறையா பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கு. குரட்டை விடுறவங்களுக்கு அதோட வீரியம் அவ்வளோவா தெரியாது. ஏன்னா அவங்க ஆழ்ந்த உறக்கத்தில் இருக்கும்போது தான் குரட்டை வருது இல்லையா. ஆனால் கூட இருக்கிறவங்களுக்கு தான் அதோட பாதிப்பு. சில நேரங்களில் நம்ம குரட்டை விடக்கூடாது அப்படிங்கிறதுனால தூங்காமல் அடுத்த நாள் காலையில் போய் செய்ய வேண்டிய வேலைகளை செய்யாமல் அவஸ்தைப்பட்டவங்களையும் நிறைய பேர் இருக்காங்க. இந்த குரட்டை எதனால் ஏற்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தொண்டையில் இருக்கிற டான்சில் அப்படிங்கிற தசையும் இல்லைனா மூக்குக்குள்ளே இருக்கிற அடினாய்டு அப்படிங்கிற தசையிலையும் பல்வேறு காரணங்களால், அதாவது குடிப்பழக்கம், மதுப்பழக்கம், உடல் பருமன், டயபிட்டிஸ், இந்த மாதிரி பல்வேறு காரணங்கள் இருக்கலாம். இதுதான் காரணம் அப்படின்னு குறிப்பிட்டு சொல்ல முடியாது. பல்வேறு காரணங்களால் வீக்கம் அடையும். அப்போது ஆக்சிஜன் சரியாக போக முடியாமல் அந்த பாதையில் போய் அடைப்பு ஏற்படும். அந்த நேரத்தில் வலுக்கட்டாயமாக காற்று போகவே ஆக வேண்டிய சூழ்நிலையில் ஏற்படக்கூடிய அதிர்வுகள் தான் குரட்டை சத்தமாக வெளியே வருது. இந்த குரட்டை நோய் கிடையாது. நோயின்னு சொல்கிறவங்க அதை ஏற்றுக்காதீங்க. அது நோய் கிடையாது, குறைபாடு தான். இது அலோபதியில் நிறைய மருந்துகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு சரியான மருந்து, முழுமையான குணம் அப்படிங்கிறது இன்னும் கிடைக்கப்பெறலை. ஆனால் நம்மக்கிட்ட வீட்டில் இருக்கிற ஒரு சின்ன பொருளை வச்சு நம்ம குரட்டையை தவிர்க்கலாம், இல்லை குணப்படுத்தலாம். இது ஒரு முயற்சி தான், செஞ்சு பார்க்கலாம். தேன், இந்த தேனுக்கு பார்த்தீங்கன்னா அந்த தசைகள் ஏற்படக்கூடிய அழற்சியை சரி பண்ணக்கூடிய குணம் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் நைட்டு தூங்க போகும்போது ஒரு டம்ளர் பாலோட சுத்தமான தேன், நல்லா கேளுங்க, சுத்தமான தேனை கலந்து குடிச்சிட்டே வரும்போது நாளடைவில் குரட்டை சுத்தமாக நின்றுடுது அப்படின்னு சொல்கிறாங்க. இது தவிர நாட்டு மருந்து கடைகளில் போய் கேட்டிங்கன்னா கற்பூரவள்ளி தைலம்னு கொடுப்பாங்க. அந்த தைலத்தை வாங்கி அதனோட சேர்த்து பச்சை கற்பூரம் இருக்கு இல்லைங்களா, ரெண்டுத்தையும் கலந்து குரட்டை விடுறாங்க இல்லையா, அவங்க மூக்கு கிட்ட இல்லைன்னா வாய்க்கிட்ட சுவாசம் போகிற இடத்துல வச்சிங்கன்னா அதை அவங்க நுகர்ந்துட்டாங்கன்னா நாளடைவில் பார்த்தீங்கன்னா குரட்டை விடுறது நின்றுடுது அப்படின்னு அனுபவபூர்வமாக சொல்கிறாங்க. முயற்சி செஞ்சு பார்க்கலாமே.